ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு நம்ம இந்த பாகவதம் ஹரே கிளாஸ்ல கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे எல்லாருக்கும் कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா हरे பிரபுஜி. कृष्णा प्रभु ஹரே जी, கிருஷ்ணா. हैप्पी बर्थडे। ஹரே கிருஷ்ணா. हैप्पी एनिवर्सरी प्रभु जी, हैप्पी एनिवर्सरी। தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி, எல்லாருக்கும் நன்றி. தேங்க்யூ ஸோ மச். அப்புறம் Very happy anniversary, Prabhuji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹாப்பி ஆனிவர்சரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ. இனிய திருமண நாள்கள் வாழ்த்துக்கள் பிரபுஜி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி எல்லாருக்கும் ஹாப்பி நன்றி. ஆனிவர்சரி. ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ ஹரே மச். கிருஷ்ணா பிரபுஜி, ஹாப்பி அனிவர்சரி ஹரே பிரபுஜி. தேங்க்யூ வாழ்க மாதாஜி. வளமுடன், ஹரே வாழ ஹரே கிருஷ்ணா. நலமுடன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. हैप्पी एनिवर्सरी प्रभु ஹரே जी, கிருஷ்ணா. हरे ஹரே कृष्णा। கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரோட ஆசீர்வாதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம எந்த சாப்டர்ல இருக்கோம்? நம்ம பாகவதத்துல 33 प्रभु जी। 33. தட் இஸ் முதல் காண்டம் இல்லையா? முதல் காண்டத்துல 3வது அத்தியாயத்துல 33வது சாப்டர்ல நம்ம இது ஸ்லோகத்துல நம்ம இருக்கோம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னு நம்ம ஒன்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் இப்ப எங்க இருக்கோம்? வழக்கமாக கேட்கிற கேள்வி. நைமிஷாரண்யம்। ஆமா, நைமிஷாரண்ய இந்த சவுனகமுதி முனிவர்களுடைய எல்லாரோடைய சேர்ந்து நம்ம இருக்கோம். சூத்த கோசாமி என்ன சொல்றாரு அப்படின்ட்டு அவளோட கேட்கறதுக்கு நம்ம இருக்கோம் இல்லையா? உங்களுக்கு தெரியும் பகவத்கீதை எப்படி கேட்கணும். நம்ம ரொம்ப ஆவலுடன், ரொம்ப பணிவுடன் இல்லையா, ரொம்ப கவனமாக நம்ம பகவத்கீதையை கேட்கணும். ஸோ அதுதான் நம்ம இப்போ அந்த மாதிரி ஆவலுடன் கேட்க இருக்கிறோம் நம்ம. ஓகே, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? குயிக்கா பார்த்தோம்னா அந்த 3வது அத்தியாயம் வந்து எதை பத்தி எடுத்துரைக்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கா இருக்காச்சும்? தெய்வீகமும் பகவானே தெய்வீகத்துவம், பகவானே, எல்லா அவதாரமும் பகவானே அப்படின்றது. அவதாரங்கள் பகவானே எல்லா அவதாரங்களும் மூலம் இல்லையா? இஸ் த சோர்ஸ் ஆஃப் ஆல் இன்கார்னேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம வந்து இதுல 25வது டெக்ஸ்ட் வரைக்கும், ஸ்லோகம் வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, வெவ்வேறு அவதாரங்கள், என்னென்ன அவதாரங்கள், அந்த அவதாரங்களுடைய என்ன லீலைகள் அப்படின்ட்டு சுருக்கமா எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுல வந்து 26வதுல இதுல ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? இந்த மாதிரி நம்ம மேற்கூறிய இந்த 25 ஸ்லோகத்துல சொன்ன அவதாரங்கள் மட்டுமா இருக்கிறது? இன்னைக்கு அவர்தான் கிளாஸ்ல இது பண்ணுவார். நீங்க அப்ப இது பண்ணுவீங்களா, பேசுவீங்களா? கிருஷ்ணா, எல்லாரும் ஒன்று மியூட் பண்ணிடுங்க ப்ளீஸ். ஓகே, எல்லாரும் மியூட் பண்ணா நல்லா இருக்கும். ஓகே, தேங்க்யூ. அப்போ நான் இந்த கேள்வி எல்லாருக்கும், நம்ம இந்த 25வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? அதுல நம்ம இந்த பாகவத்துல பார்த்த அந்த அளவுக்கு தான் அவதாரங்கள் இருக்கிறதா? அவதாரங்களை முடிஞ்சு போச்சா, இல்ல வேற என்ன நிலை இப்போ? எண்ணற்றவையாக இருக்கிறதுன்னு பார்த்தோம் பிரபுஜி. எண்ணற்ற ஹரி அவதாரங்கள். ஹரிபோல், எண்ணற்ற அவதாரங்கள். அதுல வந்து சில அவதாரங்கள், முக்கியமான அவதாரங்களை பத்தி எடுத்துரைத்திருக்கிறார்கள். முக்கியமாக சில அவதாரங்களை பற்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த நொடியில் கூட பல அவதாரங்கள் நடக்கிறது. நமக்கு தெரியும், பிரபஞ்சங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றன இல்ல? காரணதக்ஷாய் விஷ்ணுவிலிருந்து பிரபஞ்சங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த எல்லா பிரபஞ்சங்களிலும் ஒவ்வொரு அவதாரங்கள் பகவான் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். அது அப்படியே அது கண்டினியூஸ் திங். எண்ணுக்கு அடங்காத, நமக்கு எண்ணவே முடியாது அந்த அளவுக்கு அவதாரங்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு பகவானுடைய லீலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதுதான் வந்து 26வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சோ இந்த அவதாரங்களை எதுக்காக பகவான் எடுக்கிறாரு? எதற்காக பகவான் அவதாரங்கள் இது எடுக்கிறாரு? பூமி பாரத்தை குறைக்கிறதுக்கே மெயின். பாரத்தை குறைக்கிறதுக்கா? துஷ்டர்கள் அழித்து பக்தர்களை பக்தர்களை காப்பாற்றுவதற்காக. மக்களை யதா காப்பாற்ற ஏதோ தர்மஸ்ய. நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் சமூகத்தில் ஆமா, இது தர்மத்தை நிலைநாட்டவும். தர்மம் தர்மத்தை ஆமா, இதுக்கு தர்மத்தை இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பக்தி, அவருடைய டிவோட்டிஸ் இல்லையா, பக்தர்களை காப்பாற்றுவதற்கு. ஆமா, பக்தி தொண்டை நிலைநாட்டவும் பக்தர்களை காப்பாற்றவும் தான் இதெல்லாம் நடக்கிறது. அந்த மாதிரி பக்தர்களை காப்பாற்றவும் பக்தியை நிலைநாட்டணும் அப்படின்னு அதர்மத்தை அழிக்கிறது இல்லையா?
எப்பொழுதெல்லாம் இந்த அதர்மம் தலையொங்கு நிற்க பார்க்கிறதோ அப்பெல்லாம் பகவான் வந்து அவதரிக்கின்றார் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த பகவான் வந்து அவராகவே எல்லா அவதாரங்களையும் வந்து டைரக்டா பண்றாரா அப்படின்னு பார்த்தா 27, 28 ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தட் இஸ் அவர் வந்து அவருடைய விரிவாங்கங்கள் வழியாகவும் வந்து இந்த அவதாரங்கள் எல்லாம் வந்து நடைபெறுகிறது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அவதரிக்கிறார் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி அவர் ஏன்னா அவருக்கு வந்து நம்ம எண்ண முடியாத அளவுக்கு அவருக்கு இந்த பொட்டன்சிஸ் இருக்கு, ஆற்றல் இருக்கிறது. ஸோ அந்த ஆற்றல் வழியாக எல்லாம் நடக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அதோட 29ல என்ன பார்த்தோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுன்னா, நம்ம தினமும் வந்து பகவானுடைய லீலைகள் அவரை பற்றி நம்ம வந்து படிக்க வேண்டும், அவரை பற்றி அவருடைய துதிகளை பாட வேண்டும் அப்படின்ட்டு பார்த்தோம். ஏன் அது பண்ணா நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம காலையிலும் மாலையிலும் நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம படித்தால், பகவானை பற்றி அவர் துதித்தால் என்ன ஆகும் நமக்குன்னா, நம்மளுடைய இந்த பூமியில் நம்ம அவதரித்து இருக்கிறோம் இல்லையா, அவதரிக்கும்போது நம்ம வந்து பல கிளேசங்கள் இருக்கிறது, அந்த கிளேசங்களும் அந்த உக்கிரம் குறையும் இல்லையா. நம்ம வந்து இந்த பௌதிக துன்பங்களிலிருந்து நமக்கு ரிலீஃப் வரும் நமக்கு அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். 29வது ஸ்லோகத்துல நம்ம அதை பத்தி பார்த்தோம். அதான் நித்தியம் பாகவத சேவையா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இப்போ நீங்க காலையில் இப்போ பாகவதம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பாகவதத்தை கேட்குறோம், அதே மாதிரி ஈவினிங் வந்து பாகவதத்தை படிக்கிறோம். அந்த மாதிரிலாம் படிக்கும்போது நமக்கு இந்த பூமியில் இருந்த கிளேசங்களுடைய குறையும் அப்படின்ட்டு, நம் துன்பங்கள் வந்து குறையும் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து என்ன பார்த்தோம், 30, 31 இருந்து அந்த ஸ்லோகங்கள்ல பகவானுக்கு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இந்த பௌதிக உடல் அவருக்கு கிடையாது. அவருக்கு என்ன ஆன்மீக உடல் இருக்கிறது. அவரு இந்த ஆன்மீக உடல்னா என்ன, யாராச்சும் சொல்ல முடியுமா? அதாவது ஸ்தூலம் கிடையாது, அவர்களுக்கு முக்குணங்கள் கிடையாது, முக்குணங்கள் பாதிக்கப்படாது. புலன்கள் கிடையாது. அவருடைய உடலே வந்து எல்லா புலன்களாகவும் செயல்படும். ஆமா. சோ அவர் வந்து எதுவுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் வந்து பகவானுடைய நிலை. ஸோ 32ல நான் நேற்று என்ன பார்த்தோம், அதுல வந்து எஸ் நம்ம எல்லாம் பகவானின் பின்னப்பகுதிகள். அப்படி இருந்தா நம்மளும் வந்து நமக்கும் வந்து என்ன இந்த மாதிரி உடல் தானா, நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி இந்த பௌதிக உடல் தான் நம்மளுது, இந்த ஆத்மா ஜீவாத்மாக்களுக்கு. நேற்று என்ன பார்த்தோம், ஆன்மீக உடல் தான். நம்மளுடைய உன்னதமான பொசிஷன் என்னன்னா, நமக்கும் வந்து ஆன்மீக உடல் தான். ஏன்னா நம்ம பகவானுடைய பின்ன பகுதிகள். நம்ம இந்த உலகத்துல வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம வந்து ஜென்மம் நமக்கு வந்திருக்கு. எதனால நம்ம ஜென்மம் எடுத்திருக்கோம் இந்த உலகத்துல? கர்ம வினை, அப்சல்யூட்லி கர்ம வினைகளால, நம்ம இச்சையினாலையும். ஆமா, ஹரே கிருஷ்ணா. கர்ம வினைகள் மற்றும் நம்மளோட இச்சை பிரகாரம் வந்து நம்ம வந்து இந்த உடல் எடுத்திருக்கிறோம். ஸோ அதனால்தான் நம்ம வந்து அதற்கு ஏற்ற ஒரு உடலுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இந்த உடல் எடுக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, நம்ம இந்த 33வது ஸ்லோகத்துல அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, இது ஒரு சின்ன பேக்ரவுண்ட் கொடுத்தா நம்ம இந்த கான்டெக்ட் கரெக்டா இருக்கும்போது வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகம் யத்ரேமே சத் அசத் ரூபே பிரதீக்ஷதே ஸ்வசம்பிதா அவ்யத்யாத்மனி கிருதே இதி தத் பரமதர்ஷனம் தத் பிரம்ம தர்ஷனம் அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய மொழிபெயர்ப்பு யாராச்சும் வாசிங்களா? ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? எப்போதெல்லாம் இவை அனைத்திலும் மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சா போதும். மொழிபெயர்ப்பு ஸ்தூல மற்றும் சூட்சும உடல்களுக்கும் தூய ஆத்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை எப்போது ஒருவன் தன்னுணர்வின் வாயிலாக அறிகின்றானோ அப்போது தன்னையும் பகவானையும் அவனால் காண முடியும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இது என்ன சொல்றாங்க, பிரபுபாதர் என்ன சொல்றாரு, ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம உடல்களுக்கும் தூய ஆத்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஸோ நம்ம இந்த ஸ்தூல உடல் அப்படின்னு வந்தா என்னெல்லாம் ஸ்தூல உடல்ல இருக்கு, எவ்வளவு எலிமெண்ட்ஸ் இருக்கு ஸ்தூல உடல்ல? 24 பண்புகள். அப்சல்யூட்லி. ஆமா, ஸ்தூல உடல்ல, சூக்ஷ்ம உடல்ல மனம், புத்தி, ஆமா,
ஸோ இந்த நம்ம இந்த 24 குணங்கள்ல இதுவும் சூக்ஷ்ம உடலும் சேர்ந்திருக்கு இல்லையா? நீங்க 24 சொல்லும்போது அது சேர்ந்திருக்கு. மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? ஸோ இதுல பார்த்தோம்னா இந்த ஆத்மா வந்து இந்த இரண்டுக்கும் வந்து சம்பந்தம் இருக்கு. அந்த ஆத்மாவுக்கும் இந்த உடல்களுக்கு சம்பந்தம் இருக்கா? கிடையாது. நம்ம வந்து பகவத்கீதை 2வது சாப்டர்ல என்ன பார்த்தோம்? நான் இந்த உடல் அல்ல, நாம் இந்த உடல் கிடையாது. அர்ஜுனா, நீ இந்த உடல் அல்ல. என்ன? தட் இஸ் ஆத்மா. எதனால சொல்றாரு? அது எப்படி நமக்கு அந்த புத்தியை நமக்கு எடுத்து சொல்றாரு கடவுள்? தட் இஸ் நம்ம எல்லாம் வந்து பகவானின் பின்ன பகுதிகள் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காரு நமக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஸ்தூல உடல் இல்லை, இந்த சூக்ஷ்ம உடல் கிடையாது. இந்த ஸ்தூல உடலும் சூக்ஷ்ம உடலும் என்ன? இது ஒரு கவரிங் தான். இந்த ஆத்மா மேல இருக்கிற ஒரு கவரிங் தான் இல்லையா? ஏன்னா நம்ம இப்போ சொன்ன மாதிரி நம்ம செஞ்ச நம்மளுடைய கர்ம பலனும் அதே மாதிரி நம்மளுடைய இச்சைக்கும் சேர்ந்த மாதிரி நமக்கு ஒரு உடல் நமக்கு வந்திருக்கு. ஸோ அந்த தன்னுணர்வினை எவன் அடைகின்றானோ அவன் அப்பொழுது தன்னையும் பகவானையும் காண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த தன்னுணர்வு இதான் நம்ம வந்து குஹ்யம் பார்த்தோம் இல்ல? நான் ஒரு ஆத்மா இல்லையா? பகவானின் பின்ன பகுதி. அந்த உணர்வு வரும்போதே நம்ம வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் ஆகிறோம். அது இல்லாம நம்ம எவ்வளவு டிகிரி இதெல்லாம் எடுத்திருந்தாலும் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. இது எப்படின்னா ஒரு நல்ல ஒரு இது கேட்டிருக்கேன் நான். நம்ம ஒரு ஸ்டேர் கேஸ் மாதிரி. நம்ம ஒரு ஸ்டேர் கேஸ்ல இந்த அந்த படியில நம்ம வீட்டுல படி இருக்கு. அந்த படி வந்து ஒவ்வொரு படியா நம்ம மேலே ஏறுறோம். இல்ல நம்ம வந்து கோவிலுக்கு போறோம். இந்த படி இருக்கு இல்லையா? நம்ம வந்து மலை கீழே இருந்து படியில ஏறி தான் பகவானை பார்க்க போறோம். அந்த மாதிரி பகவானை பார்க்க ஒவ்வொரு படியும் நம்ம ஏறும் பொழுது நம்ம என்ன ஆகுது? பகவானை பார்க்க முடியும். நமக்கு இலக்கு அது. அதை விட்டுட்டு நம்ம வந்து படியில ஏறி உட்காந்துட்டு அந்த படியே அப்படியே நம்ம வந்து ரொம்ப இதா ஆராதித்து அந்த படியை மட்டும் நம்ம வந்து ரசிச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகுறது? இலக்கினை சென்று அடைய மாட்டோம். நமக்கு வந்து நம்மளுடைய உண்மையான இலக்கு என்று புரியாம இருக்கும். அப்புறம் நம்ம வந்து அதனால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? இருக்கிற இடத்துல தான் இருந்துட்டு இருப்போம். நம்ம இருக்கிற படியை பார்த்துட்டு அதையே ரசிச்சுட்டு இருந்தோம்னா அங்கேயே தான் இருக்க போறோம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த நமக்கு இந்த உடலானது நம்ம பகவானை சென்று அடையக்கூடிய ஒரு கருவி, ஒரு டூல். அது படி, அதுதான் அது ஆக்சுவலி. ஸோ நம்ம இந்த உடலை இந்த படி மாதிரி அந்த படியில் ஏறி போற மாதிரி ஏறி போய் இந்த ஜீவாத்மானது பகவானை சென்று அடைய வேண்டும். அதுதான் இலக்கு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு பிரபுபாத பொருள் ரொம்ப தான் சொல்றாங்க. எதனால வந்து அது செய்யணும் அப்படின்னா, இந்த படியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த அறிவு நம்ம வந்து தன்னுணர்வு எப்படி வரும்? நமக்கு பகவானை சென்றடைய வேண்டும். அந்த ஸோ நமக்கு கிரந்தங்கள் வழியாக அதே மாதிரி நம்மளுடைய குருக்கள் வழியாக நமக்கு இந்த அறிவு ஏற்படுகிறது. அந்த அறிவு ஏற்படும் போது நாம் வந்து நம்மளை பகவானில் சென்றடைகிறதுக்கு நம்ம அந்த படியை உபயோகிக்கிறோம். அப்படி இந்த உடலை நம்ம அதற்காக உபயோகிக்காவிட்டால் என்ன ஆகும்? நம்ம வந்து மீண்டும் பிறப்பு என்ற இந்த சுழற்சியில வந்து மாட்டிக்கிட்டு அதிலே தான் நம்ம இருக்க முடியும். இது நம்ம வந்து முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா? விஸ்வோபனிஷத்துலையும் பார்த்துருக்கோம் இல்லையா? ஆத்மகா அப்படின்ட்டு. ஸோ ஆத்மகான்னு என்ன? நம்ம இந்த மனித உடல் இருந்தால் தான் நமக்கு வந்து பகவானை சென்று அடையக்கூடிய பக்தி தொண்டெல்லாம் செய்ய முடியும். அதை விட்டுட்டு நம்ம இந்த பக்தி தொண்டில் ஈடுபடாம நம்ம வந்து நம்ம புல இன்பத்திற்கு வேண்டி மட்டும் இந்த உடலை நம்ம உபயோகித்தால் என்ன ஆகும்? நம்ம வந்து நம்மளுடைய ஆத்மாவை கொல்லுறதுக்கு சமமானது. நமக்கு தெரியும் ஆத்மாவை கொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய செய்கையினாலே ஆத்மாவை கொல்லக்கூடிய நிலைக்கு நம்ம வந்து நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அதனாலதான் வந்து இங்க என்ன சொல்றாங்க பிரபுபாதனா, ஆத்மாவின் உண்மையான நிலையை அறியாத காரணத்தால் நம்மளுடைய செயல்கள் மாயையாக மாறுகின்றன. ஸோ ஆத்மாவை நம்ம ஆத்மா உண்மை நிலையை தெரிந்து கொண்டால் நம்ம வந்து இந்த மாயையில் ஈடுபட்டு அந்த மாதிரி செயல்களை நம்ம பௌதிக செயல்களில் ஈடுபட மாட்டோம். ஸோ அதனால நம்ம இந்த ஆத்ம நலம் நமக்கு வந்து எதனால வரணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து பகவானை நம்ம வந்து வழிபட்டு பகவானில் சென்றடையக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது நம்ம ஆத்மாக்கு நலம் செய்கிறோம். இல்லாட்டி என்ன நம்ம பண்ணும்? இந்த பிறப்பு என்ற பௌதிகத்தில் நாம் சுழன்று கொண்டே இருக்க போறோம் நம்ம. ஸோ தன்னுணர்வு ஏற்படும் இப்பக்குவ நிலையை செயற்கையான முறைகளில் நாம் அடைய முடியாது. எப்படி அடைய முடியும்? நம்ம வந்து பக்தி தோன்றினால் மட்டும்தான் நம்ம வந்து அதை அடைய முடியும்.
பக்தி தொண்டுனா என்ன? பகவானை நாம் சரணடைய வேண்டும், பகவானுக்கு பகவானுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் செய்ய வேண்டும். ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கணும்? அக்கர்ம நிலையில் இருக்க வேண்டும். அது இல்லாமல் பௌதிகத்தில் ஈடுபட்டு புலனின்பத்திற்கு வேண்டி இருக்கக்கூடாது என்பது நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கிறோம். இது இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா பகவத்கீதையும் அதுதான் சொல்றது, நம்ம புராணங்களும் எல்லா புராணங்களும் அதுதான் சொல்கிறது, பாகவதமும் அதுதான் சொல்லுகிறது. பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஸ்லோகங்கள் இதே எடுத்துரைக்கிறார். ஏன் திரும்பி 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 வீண்டு வீடு இதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, மனிதர்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த உடலை, நம்மளுடைய இலக்கினை மறந்து விட்டு நம்ம இந்த உடலை, நமக்கு கிடைத்திருக்க இந்த உடலை வந்து அதற்கு எதற்காக நமக்கு அந்த உடல் கிடைத்திருக்குதோ அதை மறந்து விட்டு ஜீவராசிகள் வந்து ஜடசக்தியை அனுபவிக்க விரும்பும் போது நாம் மறதியினால் இந்த மாதிரி ஏற்படுகிறது. இந்த மறதியை பத்தி நம்ம இந்த 15.15 ஸ்லோகத்துல தெரிஞ்சிருக்கு. என்ன ஞாபகம் இருக்கு? என்ன ஸ்லோகம்ட்டு 15.15 இருக்கா? ஞாபகம் இருக்கா? சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ. அப்படின்னு வரும் பிரபுஜி. ஆமா. சோ இதுல என்ன சொல்றாங்க? அபோகணம் ச, அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கும். ஞானம் அபோகணம் ச, வேதைச்ச சர்வைரதமேவ வேத்யோ வேதாந்த வித்யேத. அர்த்தம் என்ன? அர்த்தம்னா, நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றேன், என்னில் இருந்துதான் ஞாபகமும் வருது, ஞாபக மருந்தியும் வருகிறது, எல்லாம் வருகிறது. நான் தான் வந்து எல்லா வேதங்கள் வழியாகவும் தென்படுகின்றேன், அறியப்படுகின்றேன். நான் தான் வேதாந்தங்கள் எல்லாம் படைத்துள்ளேன், எனக்கு எல்லா வேதங்களை பற்றியும் தெரியும் அப்படின்ட்டு சொல்றார். இந்த மறதி அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வந்து மறதி தேவை. ஏன்னா நம்ம வந்து போன ஜென்மத்துல இருந்தோம், இல்லை அதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் அதை பத்தியே இருந்தோம்னா நம்ம இந்த ஜென்மத்துல அதை பத்தியே நினைச்சுட்டு இருப்போம். அதனாலதான் மறதியும் நமக்கு கொடுத்திருக்காரு. ஆனால் ஜீவராசி பகவானே மறந்தால் அது சரியில்லை. அதற்கு தான் இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுடைய இலக்கு என்ற பகவானை சென்றடைய வேண்டும், இலக்கினை புரிந்து கொண்டு நாம் அந்த எப்படி புரிதல் வரும்? நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நம்ம வந்து நம்மளுடைய கிரந்தங்கள் வழியாகவும் நம்மளுடைய குருக்கள் வழியாகவும் நமக்கு இது தெரிஞ்ச போது நமது ஆன்மீக வழியில் ஈடுபடும் போது நமக்கு இந்த உண்மையானது நன்றாக உணர்ந்து அதற்கேற்ப நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது பகவானை சென்றடைய வேண்டும். ஸோ பகவானை இப்படி நம்ம அடையும் பொழுது நமக்கு என்ன? நமக்கு நித்திய ஆனந்தம் ஏற்படுகிறது அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஸோ இதுல இருந்து நமக்கு லேர்னிங்ஸ் என்ன? இந்த ஸ்லோகத்துல இருந்து பார்த்தா என்ன? நமக்கு வந்து நம்ம ஸ்தூல உடல் சூஷ்ம உடலை பத்தி புரிந்து கொண்டு நாம் ஆத்மா, இது இந்த ஸ்தூல உடலும் சூஷ்ம உடல் எல்லாம் வந்து ஒரு கவரிங் தான், ஒரு என்ன சொல்றது, ஒரு கவரிங் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஃபர்ஸ்ட். அப்புறம் ரெண்டாவது என்ன அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வருது? ஜீவாவுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், நிலை என்ன? உண்மையான நிலை எங்க? பகவானின் சந்நிதி, பகவானுடன் இருப்பது, பகவானின் திருவடிகளில் இருப்பது. அதுதான் வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு பகவானை சென்றடையக்கூடிய வழிகளை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவன் முக்தா அப்படின்ட்டு அந்த நிலையை நாம் அடைவோம். அப்போ அது எப்படி அடைய முடியும்? பக்தி வழியால். பக்தி எப்படின்னா நம்மளுடைய இது சொல்றோம் இல்லையா, டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டு வழியாக செய்ய வேண்டும். எப்படி? நம்ம வந்து பகவானுடைய வந்து பிரார்த்தித்து அவருடைய கருணையை இல்லை கருணை பரம்பரை குரு மூலியமாவும். ஸோ இந்த கருணைக்கு வேண்டி நம்ம பிரார்த்தித்து பகவானில் சென்று நாம் அடைய வேண்டும். அதுக்குதான் நம்ம டெய்லி சாண்டிங் பண்றோம், இந்த மாதிரி பாகவதம் கேட்கிறோம். நம்மளுடைய இதயம் தூய்மையாகும் பொழுது நம்ம வந்து பகவானோட நம்மளுடைய இந்த நித்திய நிலை, இந்த ரிலேஷன்ஷிப் நம்ம எஸ்டாப்ளிஷ் ஆகுறது. அந்த எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது பகவானை நாம் சென்றடைய வேண்டும். மனதில் பகவானை தவிர வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. அனபிலாஷித சூன்யம் அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து இந்த பௌதிக நிலையில் நமக்கு வந்து பல எண்ணங்கள் வரலாம், ஆனால் இருந்தால் கூட பகவானையே நம்ம நினைத்து அவருக்கு சேவை செய்யறது நம்ம வந்து குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு அந்த மாதிரி செய்ய வேண்டும். அக்கர்ம நிலையில் இருக்க வேண்டும். விகர்மவோ இல்லை இந்த ஆக்டிவிட்டிஸ் கர்ம அந்த பலன்களை எதிர்பார்த்து கொள்ளுகிற செயல்களை செய்யாமல் பகவானையே நாம் நினைத்து கொண்டு அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். கம்ப்ளீட்லி சரண்டர் டு தி லார்ட். நம்ம சொல்ற மாதிரி ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துடைய சாராம்சம். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இது வரைக்கும் என்ன பார்த்தோம்?
இது வரைக்கும் இந்த 3வது சாப்டர்ல என்ன அப்படின்றது ஒரு மேல்நோட்டமா நம்ம ஒரு வாட்டி பார்த்தோம் எல்லாம். அப்புறம் 3வது ஸ்லோகத்துல நமக்கு என்ன கூறி இருக்கிறது அப்படின்னா, தட் இஸ் ஸ்தூல உடலும் சூக்ஷ்ம உடலும் ஒரு கவரிங், ஜீவாத்மாவுடைய கவரிங் தான். ஆனால் நம்ம ஜீவாத்மா பகவானுடைய நிலை தான். அதாவது பகவானை சென்று அடைந்தால்தான் நமக்கு நிச்சயமான ஆனந்தம் ஏற்படும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ காலையிலும் மாலையிலும் நாம் நிச்சயம் பாகவத சேவையா இல்லையா, பாகவதம் அதே புத்தகங்களை படித்து, பிரபுபாதருடைய புத்தகங்களை படித்து நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட நம்ம இன்னைக்கு இந்த 33வது ஸ்லோகம் டிஸ்கஸ் பண்ணோமா? கிளியரா இருந்ததா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே தன்னுடைய குழந்தைகள் தான். சொல்லுங்க பிரபு. பகவானுக்கு எல்லாருமே தன்னுடைய குழந்தைதான். ஆமா, வந்துருவானா நம்ம கிட்டன்றதுதான் எல்லாரும் குழந்தை. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காரு. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா 10 அடி ஓடி வராரு. நம்ம தான் போகணும். ஆமா. பகவான் So, வழி தெரிஞ்சுக்கிட்டு முறையான ஆமா. பரம்பரை குருவோட மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் முக்கியம். என்ன முறையில போகணும். அதே ஹரே கிருஷ்ணா. அதுதான் முக்கியம். நம்ம தான் செல்லணும். நம்மளோட இலக்கு, வாழ்க்கையின் இலக்கு என்னன்னு புரிந்து கொண்டு நம்ம தான் பகவானுடன் செல்ல வேண்டும். பகவான் எல்லாம் அளிச்சிருக்கிறார் நமக்கு. நல்ல உடல் கொடுத்திருக்காரு, ஆரோக்கியம் கொடுத்திருக்கிறாரு நமக்கு. அதே மாதிரி மனம் கொடுத்திருக்கிறார் பகவானை. ஆனா அதையெல்லாம் எதற்கு உபயோகிக்க வேண்டும்? பகவானை சென்றடையத்துக்கு உபயோகிக்க வேண்டுமே தவிர